எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். இன்று ஒரு அற்புதமான ஞான உடையுடன் சந்திக்கலாம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பல பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர் புதம்பை சித்தரின் அற்புதமான பாடல் 13வது பாடல். சாகாமற் அண்டி தனி வழி போவோருக்கு ஏகாந்தம் எதுக்கடி குதம்பாய், ஏகாந்தம் எதுக்கடி. ரொம்ப அற்புதமான சப்ஜெக்ட். இந்த சாகாமற் அண்டி, இந்த சமாதி நிலை கண்டவருக்கு ஏகாந்தம். மீதி சப்ஜெக்ட் ஏகாந்தமாக இருக்கிறது, வசதியாக இருக்குது, வாய்ப்பாக இருக்கிறதுலாம் தேவையில்லைன்னு ரொம்ப எளிமையாக ஒரே வரியில் சொல்லிடுறது. இந்த ஒரு வரி பாடல் இந்த சமாதி நிலையை பற்றி ஏகாந்தமாக இருக்கிற ஏகாந்தம், வெளி ஏகாந்தம்லாம் எனக்கு தேவையில்லை, உள்ளிருக்கும் ஏகாந்தமான சப்ஜெக்டு. இந்த சாகாமற் அண்டி தனி வழி அவங்களாம் தனி வழி, சித்தரங்களாம் தனி வழி, இறைவனை நோக்கம் வழி போவோருக்கு ஏகாந்தம் எதுக்கடி. ஏகாந்தமாக இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஒரு எளிமையாக இருக்கிறதுக்கு தான் விரும்புவாங்க. இப்படி ஒரு அற்புதமான சப்ஜெக்டு. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பல பேர் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு அற்புதமான ஞான வீடியோவுடன் சந்திக்கும் உங்கள் ஆற்காடு சிவயோகி சிவபாலாஜி சித்தர். எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். சிவாய நம, சிவாய வசி, சிவசிவா.